வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI XP ப்ளஸ் பூமிபுத்ரா மாடல் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம சேனல் இப்போ தான் மாமா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம புதிதாக எந்த நோட்டிஃபிகேஷன் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதோட மாடல் ஆஃப் த இயர்னு பார்த்தீங்கன்னா 2021. அந்த Mahindra 575 DI XP ப்ளஸ்ன்ற மாடலுக்கு பூமிபுத்ராக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் 2021 பண்ணியிருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. மொத்தமாக 800 மணி நேரம் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்பில் வந்து. இந்த வண்டி பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டூயல் கிளச்சோட வந்துருங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா போத் டயர் குட் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இது ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,10,000 கேட்குறாங்க. இதுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,10,000 கேட்குறாங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தாங்க அந்த வண்டி இருக்குது. ஓனர் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்காங்க. நீங்கள் வேணுன்ற ஓனர் நேரடியாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த வண்டி பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இது போன்ற உங்களோட விவசாய கருவிகள், ரொட்டவேட்டர், பேலர், டிராக்டர், ஹேரோஸ்டர் சேல் பண்ணணுன்னா நம்ம சேனலில் போட்டு நம்ம நம்பர் இருக்குங்க. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.